பரபரப்பு மீடியாவின் செய்திகளுக்காக நான் உங்கள் சிந்து. போயிங் நிறுவனம் புதிதாக அறிமுகப்படுத்தப்படவுள்ள பறக்கும் கார்களை முதற்கட்ட பரிசோதனைகள் செய்து பார்த்ததாக நேற்று புதன்கிழமை ஜனவரி 23 அறிவித்துள்ளது. போயிங்கின் போட்டி நிறுவனமான ஐரோப்பிய விமான தயாரிப்பு நிறுவனம் ஏர்பஸும் கிட்டத்தட்ட இதே போன்ற பறக்கும் கார் தயாரிக்கும் திட்டத்தில் இறங்கியுள்ளது. இந்த இரு பெரிய விமான தயாரிப்பு நிறுவனங்களையும் விட வேறு சில நிறுவனங்களும் உலகின் பல பாகங்களிலும் இருந்து பறக்கும் கார்களை உருவாக்கும் வேலை திட்டங்களில் ஈடுபடுகின்றன. போயிங் வடிவமைத்திருக்கும் பறக்கும் கார் 9 மீட்டர் நீளமானது. செங்குத்தாக மேலெழும் மற்றும் தரையிறங்கும் இந்த பறக்கும் கார்களை ஒரு விதத்தில் விமானம் என்று சொல்லலாம், மற்றொரு விதத்தில் ஹெலிகாப்டர் என்றும் சொல்லலாம். போயிங் வடிவமைத்துள்ள பறக்கும் காரின் மாதிரி வாகனம் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவின் மனாசஸ் விமான நிலையத்தில் இயக்கி பார்க்கப்பட்டது என போயிங் நிறுவனம் நேற்று அறிவித்துள்ளது. பொதுவாகவே இதுபோன்ற பறக்கும் கார்களை முழுமையாக தயாரித்து முடித்து விட்டாலும் அவை தொடர்பான பாதுகாப்பு பரிசோதனைகள் செய்யப்பட்டு புதிய நடைமுறைகள் கொண்டு வரப்பட்ட பின்னரே பொது இடங்களில் போக்குவரத்திற்காக பறக்கும் கார்கள் பாவனைக்கு வரும். போயிங் வடிவமைத்துள்ள பறக்கும் கார்கள் ஒரே அடியாக 50 மைல் வரை தொடர்ந்து பறக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 2 வேறுபட்ட ரக கார்கள் தயாரிக்கப்பட உள்ளன. ஒன்று 4 பயணிகள் பறந்து செல்லும் பறக்கும் கார், மற்றது அதைவிட சிறியது. 2 பயணிகளே அதில் பயணிக்க முடியும். இந்த கார்களில் அதிகபட்சம் ஏற்றக்கூடிய எடை சுமார் 226 கிலோ என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போயிங்கின் பறக்கும் கார் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனே பெரிய நகரங்களுக்குள் பறப்பதற்கு அனுமதி கொடுக்கப்படாதென தெரிய வருகின்றது. முதற்கட்டமாக மக்கள் அதிகளவில் வசிக்காத பகுதிகளிலும் வெறுமையான நிலங்கள் உள்ள பகுதிகளிலும் மட்டுமே பறக்க அனுமதி வழங்கப்படும் என தெரிய வருகின்றது. இந்த பறக்கும் கார்களின் அறிமுக விலை இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை. அதேபோல இந்த பறக்கும் கார்களை செலுத்த போகும் சாரதிகளுக்கு எவ்வகையான பிரத்யேக பயிற்சிகள் வழங்கப்படும், அந்த பயிற்சிகளை வழங்கப் போவது யார், வழமையாக கார் செலுத்தும் அனுமதி பத்திரத்துடன் இந்த பறக்கும் காரை செலுத்த முடியுமா அல்லது இதற்கென்று பிரத்யேகமாக அனுமதி பத்திரம் எடுக்க வேண்டுமா என்ற கேள்விகளை செய்தியாளர்கள் எழுப்பிய போது இந்த கேள்விகளுக்கான பதில் தம்மிடமில்லை என போயிங் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருந்தார். பறக்கும் கார்களை தயாரித்து அவை பாதுகாப்பானவையா என பரிசோதித்து கொடுப்பது வரைதான் போயிங் நிறுவனத்தின் வேலை. அந்த கார்களை தமது நாடுகளில் பறக்க அனுமதி வழங்குவதும் அவற்றிற்கான நடைமுறைகளை பகுப்பதும் அரசின் கையில் தான் உள்ளது. அதில் போயிங் நிறுவனத்தால் தலையிட முடியாது என்று தெரிவித்துள்ளார் அவர். போயிங் நிறுவனத்தின் இந்த கூற்றின்படி அனைத்து நடைமுறைகளையும் முடித்து இவர்களது பறக்கும் கார் பாவனைக்கு வர சில ஆண்டுகள் எடுக்கலாம்.